கவிதையின் தலைப்பு வன்மம் நிறைந்த மனிதர்கள். எப்பொழுதும் பிறர் மனதை காயப்படுத்தும் மனித மிருகங்கள். உதட்டில் பொய் சிரிப்போடும் உள்ளத்தில் மெய் நஞ்சோடும் இருப்பார்கள். பண்பட்ட நடிகர்களை காட்டிலும் மிக இயல்பாய் நடிப்பார்கள். பல பேரின் வாழ்க்கையை கொடூர வன்மத்தோடு கெடுக்க துடிப்பார்கள். அவர்களின் போலி முகம் வெளியே தெரிந்ததும் சிறிதும் குற்ற உணர்ச்சியே இல்லாமல் சலனமின்றி முழிப்பார்கள். மனநிலை பாதிக்கப்பட்ட மனநோயாளியாய் சிரிப்பார்கள். உண்மையாகவே இவர்களைப் போன்றவர்கள்தான் நம் சமூகத்தை அச்சுறுத்தும் பயங்கரவாதிகள், வன்மங்கள் நிறைந்த கொடூர கோமாளிகள். கவிதை வரிகள் வேதபாலா.